Hi friends, welcome to Arusuvai Adumanai. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். சாண்ட்விச் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஸ்வீட் கார்ன் வச்சு ஸ்வீட் கார்ன் பனீர் சாண்ட்விச் செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம க்ரீன் சட்னி செஞ்சிடலாம். சாண்ட்விச்லலாம் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க இல்லையா, க்ரீன் சட்னி, அது எப்படி செய்கிறேன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு பீஸ் அளவுக்கு இஞ்சி, 4-5 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, 1/2 டீஸ்பூன் உப்பு, ஒரு 1/2 லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் இந்த எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி நல்லா சட்னி மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை, உப்பு, இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு, நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி விட்டு சட்னி மாதிரி அரைச்சிக்கலாம். லெமன் ஜூஸ் அப்புறமா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். அரைச்சிட்டேன். இது கூட இப்போ அந்த 1/2 லெமன் ஜூஸை புழிஞ்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது க்ரீன் சட்னி ரெடி ஆகிடுச்சு. ஒரு சாண்ட்விச்க்கு 1 கப் ஸ்வீட் கார்ன் எடுத்துகிட்ருக்கேன். வேகலாம் வைக்கல, சும்மா அப்படியே ராவாக தான் எடுத்துகிட்ருக்கேன். பன்னீர் வந்துட்டு 1 கப் எடுத்துகிட்ருக்கேன். பன்னீரை இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். மயோனஸ் எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து எக்லெஸ் மயோனஸ் தான். பிரெட் ஸ்லைஸ், அப்புறம் இது வந்துட்டு சீஸ் ஸ்லைஸ் எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் வந்துட்டு க்யூப்ஸாக கிடைச்சா அதை கிரேட் பண்ணியும் போட்டுக்கலாம். ஆரிகேனோ, சில்லி ஃப்ளேக்ஸ், அப்புறம் பட்டர் வந்துட்டு ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் முன்னாடியே ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா மெல்ட் ஆகி ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும் சாஃப்டாக. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் 2 பிரெட் ஸ்லைசஸ் எடுத்துகிட்டு அது மேலே பட்டர் தடவிக்கிறேன். ரெண்டு ஸ்லைஸ்லையும் இந்த மாதிரி தடவிக்கலாம். தடவிட்டு இப்போ அதை திருப்பி வச்சுக்கலாம். அந்த ப்ரெட்டை திருப்பிட்டு இப்போ இதில் சட்னி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். க்ரீன் சட்னி செஞ்சோம் இல்லையா, அது ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்து 2 இதுலேயும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம். இப்போ இதில் மற்றதெல்லாம் இன்க்ரீடியன்ஸ்லாம் செட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஸ்வீட் கார்ன் எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கோங்க, அவங்கவுங்க இஷ்டம்தான். இப்போ நான் ஸ்வீட் கார்ன் எல்லாத்தையும் செட் பண்ணிட்டேன். அடுத்ததாக பன்னீரை செட் பண்ணிக்கலாம். நான் எல்லாமே ராவாக தான் வைக்கிறேன், பச்சையாகவே தான் வைக்கிறேன். அது நம்ம எப்படியும் டோஸ்ட் தான் பண்ண போகிறோம், அதுலேயே அது குக் ஆகிடும். இப்போ பன்னீர் செட் பண்ணியாச்சு. ஆரிகேனோ கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணாம் விட்டுடுங்க. இது டேஸ்ட் நல்லாயிருக்கும் போட்டால், அதனால் நான் சேர்த்துக்கிறேன்.
இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸ். சில்லி ஃப்ளேக்ஸ் ரெடிமேடாக இல்லைன்னா நார்மல் மிளகாய் இருக்கு இல்லையா, அதை லைட்டாக மிக்சியில் போட்டு கொரன்னு ஓட்டினீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அதை ஆட் பண்ணிக்கலாம். மயோனஸ், இப்போ சீஸ் ஸ்லைஸ் ஆட் பண்ணிக்கலாம். சீஸ் க்யூப்ஸ் இருந்தால் இந்த ஸ்டேஜில் அதை துருவிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. என்கிட்ட சீஸ் ஸ்லைஸ் இருந்தது, அதனால் நான் வச்சுக்கிறேன். சீஸ் இல்லாமலும் செஞ்சுக்கலாம். இது நான் பசங்களுக்கு கொடுக்குறதுனால சீஸ் வச்சுருக்கேன். பெரியவங்களுக்குனா சீஸ் போடாமையும் செஞ்சுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போது இன்னொரு ப்ரெட் எடுத்து அதில் நல்லா க்ரீன் சட்னி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த க்ரீன் சட்னிக்கு பதிலாக நம்ம டொமேட்டோ கெச்சப் இருக்கு இல்லையா, அது கூட ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும் அதுவும். க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலேயும் கொஞ்சம் லைட்டாக பட்டர் தடவிக்கலாம். இப்போ நான் சாண்ட்விச் மேக்கரில் வச்சு டோஸ்ட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு நான் தவாலையும் செஞ்சு காட்டுறேன். அவ்வளோதான், செட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், பாருங்கள், சூப்பராக டோஸ்ட் ஆகி வந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், கட் பண்ணிட்டேன். இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சீலாம் மெல்ட் ஆகிட்டு செமையாக இருக்குது. என் பசங்களுக்கு இந்த டிஷ் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தவாவில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். இப்போது நான் அயன் தோசை தவா தான் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக பட்டர் ஸ்ப்ரெட் தடவிக்கலாம். தடவிட்டு அந்த செட் பண்ண ப்ரெட்டை எடுத்து இதில் வச்சு டோஸ்ட் பண்ணிக்கலாம். ப்ரெட் செட் பண்ணி வச்சுட்டேன். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா ப்ரெட்டு சீக்கிரமாக கரிஞ்சிடும். இப்போ இந்த மாதிரி ஃப்ளாட்டான பிளேட் எடுத்து அது மேலே வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அந்த ப்ரெட் நல்லா அமுங்கி அந்த டோஸ்டரில் வச்ச மாதிரியே வந்துடும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு வெயிட் எடுத்து அந்த பிளேட் மேலே வைங்க. ஒரு அரை நிமிஷம் இருந்தால் போதும். அது நல்லா ப்ரெஸ் ஆகி நல்லா டோஸ்ட் ஆகி வந்துடும். இப்போ எடுத்துடலாம். எடுத்துட்டு அதை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக டோஸ்ட் ஆகிடுச்சு ஒரு சைடு. இப்போ அடுத்த சைடும் அதே மாதிரி செட் பண்ணி வச்சு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ கட் பண்ணி பார்த்துடலாம் இதில் எப்படி வந்திருக்குன்னு. நீங்கள் இது டோஸ்ட் பண்ணாமல் அப்படியே கூட சாப்பிட்லாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். பாருங்கள், சூப்பராக அதே மாதிரி சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கு. சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.